மழையில் நனைஞ்சாலே சளி பிடிச்சிடும்னு பயந்துட்டு தங்களுடைய எல்லா முக்கியமான வேலையை ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளிடுது இந்த சளின்ற பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் ஏற்படக்கூடிய 60-70% நோய்களுக்கு காரணம் சளி நம் உடலுக்குள் தேக்கம் அடையிறது தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்காம சளியை சுத்தம் பண்ண வரக்கூடிய ஒவ்வொரு பாக்டீரியாவையும் ஒவ்வொரு வைரஸையும் சளிக்கான காரணியாக மாற்றி அதற்கு மருந்து எடுத்ததன் விளைவு தான் சளியை சப்ரெஸ் பண்ணோன்னே இரும்பல் வருது. இரும்பலை சப்ரெஸ் பண்ணோன்னே மூச்சு திணறலும் வீசிங்கும் ஏற்படுது. அதையும் நம்ம சப்ரெஸ் பண்ணதுனால தான் நிறையா இதயம் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு இன்றைக்கி நம்ம ஆளாயிட்டு இருக்கோம் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அப்போ சளிக்காக மருந்து எடுப்பது அப்படின்றது ரெண்டாவது விஷயம். முதல்ல சளியை உண்டு பண்ணக்கூடிய காரணிகள் உணவுகள் என்னென்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். வாழ்நாள் முழுக்க சளி தொல்லை இல்லாமல் நல்லா சுதந்திரமாக